ஹாய். இன்னைக்கு நாங்கள் ஒரு புது வீடியோவோட வந்திருக்கோம். மீன்ஸ் என்னன்னா சேலஞ்ச் வீடியோ பண்ணலான்ட்டு ஆல்ரெடி சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுங்கன்னுட்டு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாஸ்கோட பண்ணோம். நான் வந்து ஷாலினியை வந்து 30 செகண்ட்ஸ்க்குள்ளே நான் அது தும்ப வைக்கணும். அது 30 செகண்ட்ஸ்க்குள்ளே அது தும்பிச்சுன்னா நான் வந்து ட்ரூத் டேர் தும்பிட்டேன்னா நான் டேர் இல்லைனா ட்ரூத் பண்ணோம். இப்போ நான் தும்பாத இருந்தேன்னா வரைக்கும் ஷாலினி தும்பலன்னா நான் ட்ரூத் ஆர் டேர் பண்ணோம். நாங்கள் சீட்டில் எழுதி வச்சிருப்போம் ட்ரூத் இல்லைன்னா டேர். இதில் எங்களுக்கு எது வருதோ அது நாங்கள் பண்ணலாம். சரியா, ஸ்டார்ட் பண்ணலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா தொடுப்பலேருந்து பிச்சின்னு வந்துட்டேன். ஏன்னா இதில் தான் நல்லா தும்பல் வரும். தும்புல பட்டு பறந்துடணும். டைமர் வைக்குது. 1 2 3 ஸ்டார்ட். டைம் முடியுது. ஐயோ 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 தும்ப ஸ்டார்டா. ட்ரூத் ஆர் டேர் வச்சுலாம் ஸ்பின் பண்ணிடலாம். வாங்க வீடியோ. டேர் வந்திருக்கு. டேர் ஐயோ ஷாலினிக்கு ஸ்பெஷலான டேர் என்னென்ன வச்சிருக்காங்கன்னு தெரியல. ரொம்ப யோசிச்சு எழுதிட்டு இருந்தாங்க. Hold your nose while you sing the chorus of your favorite song. என்னோட ஃபேவரட் சாங்கே பண்ணி பாடணும். ஓகே, இப்போ ஷாலினி வந்து பார்ட் 1 செலக்ட் பண்ணிச்சு. பயந்து ஓடிடாதீங்க, கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நல்லா இப்போ முடிக்கலாமா? ஜோரா பண்ணோம். ரோஜா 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 நல்லா வருது வாய்ஸ். ரோஜா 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 மக்களே மூச்சுடும். வாயில விட்டுக்கோ மூச்சு. உன்னை தென்றல் தீண்டவும் விடமாட்டேன், உன்னை தென்றல் தீண்டவும் விடமாட்டேன், உன்னை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். ரோஜா நல்லா படிச்சு, ரோஜா நல்லா படிச்சு. இரு வேற என்ன பண்ணியா? அவ்வளோதான். எத்தனை நேரம் கொடுப்பீங்க? இப்போ நான் ஸ்டெஃபியாக்காக்கு இது பண்ண போகிறேன். எனக்கு சும்மா லைட்டாக, ஏன்னா எனக்கு இந்த ஹேபிட் ஒன்று இருக்குது. இதில் விட்டு தனியாக தும்பினே இருக்குவேன். சும்மா டச் பண்ணாலே வந்து அதுவும் இவங்க தும்பலை நீங்கள் எல்லாம் பார்த்தே ஆகணும். எவ்வளோ செம்மையாக இருக்கும் பாருங்க கொஞ்சம். ஆனால் இப்போ நான் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலான்னு யோசிச்சுக்கிறேன். பார்க்கலாம். எனக்கு முடியாது, டச் பண்ணோன்னே வந்துடும் எனக்கு. நான் டைமை ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஸ்டார்ட். இவங்க சேக் பண்ற மூக்குள்ள போக மாட்டேன் மக்களே. டைம் போட்டு என்ன ஐயோ மக்களே அழுகுறாங்க. முடியல, கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. ஐயோ ஐலைனர்லாம் ஷிஷோ பண்ணிட்டேன். ஒரு ட்ரூத் ஆர் டேர்ல இருந்து எஸ்கேப் ஆயிட்டேன் நான். இப்போ அவுட் ஆனதுனால எனக்கு இப்போ நான் ஸ்பின் பண்ண முடியாது. இவங்களே எனக்கு என்ன ஒன்று பார்த்து கொடுக்கணும். ட்ரூத் ஆர் டேரா? சரி, ட்ரூத் கேட்டலாமா? இப்போ தான் ஒரு டேர் போயாச்சு. டேர் பண்ணிட்டா இப்போ டவுட்டாக கேட்குறாங்க. இப்போ ஒரு டேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு பாட்டு பாடியிருக்கேன். ஆமாம், அப்படியே போயிட்டுக்கிறேன் நான். இப்போ ட்ரூத் கேட்டலாம். ஷாலினிக்கு வாங்க. நான் சாப்பிட்டது இல்லை மக்களே. சாப்பிட்டது இல்லையா? யார் யாரு சின்ன வயசுல மூக்கெல்லாம் நோண்டி சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்க சரிங்களா? அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம ஷாலினிக்கு பண்ணிடலாம். வாங்க, டைமை ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஸ்டார்ட் ஆயிடுச்சா? ஐயோ எங்கடி மூக்கு டைம் முடியுது. ஐயோ வந்துச்சு 21 செகண்ட் ஆயிடுச்சு. தெரியாது. எஸ், இன்னொரு டேரு.
டேர் டேர் ஐயோ எனக்கு டேரா வருது மக்களே. ஷாலினிக்கு பாரு. இப்போ உனக்கு ஒரு டேர் கொடுக்குறேன் நான் ஷாலினிக்கு. ஷாலினிக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது. மீன்ஸ் என்னன்னா, இது வந்து தமிழ்நாட்டில் தான் படிச்சிருந்து வளர்ந்து எல்லாம். இதுக்கு வந்து கன்னடாவே வராது சுத்தமாக. அது இப்போ தான் இங்கே வந்து 1 மந்த்தாக பெங்களூரில் வந்து வேலை செஞ்சுருக்குது ஆஃபீஸில். ஸோ ஷாலினிக்கு வந்து கன்னடா ஒரு பர்சன் கூட பேச வராது. ஸோ நம்ம ஷாலினிக்கு வந்து என்ன டேருன்னா வந்து கன்னடாவில் வந்து அங்கிள் பேட்ராயின் பூரா சிக்னல் எல்லிதே அப்படின்னு கேட்கணும். சரியா? ஓகே. சிக்னல் எங்கக்குதுன்னுட்டு கன்னடாவில் நீ கேட்கணும். ஓகே. ஷாலினி வச்சா வாங்க சேலஞ்ச் பண்ணிடலாம். ஷாலினி இப்போது டாஸ்க் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்கோ. வாங்கோ. இப்போ வந்து யாருக்கிட்டனா இப்போது பேட்ராயின் பூரா சிக்னல் எப்படி போனோன்னுட்டு கன்னடாவில் பேசணும். பேட்ராயின் பூரா சிக்னல் எல்லிதே అక్కడ పోలా స్ట్రైట్ ఆట 60 రూపాయలు తీసుకుంటారు. அதெல்லாம் இல்லை, நான் கேட்டுட்டேன். என்ன சீட்டிங் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா, நான் வந்து கேளுன்னு சொன்னேன். நான் வந்து யாரை செலக்ட் பண்ணுறேனோ அவங்கக்கிட்ட தான் போய் கேட்கணும். இவங்க ஒரு தாத்தாவை பார்த்துட்டு இதுவாக போய் கேட்குது. ஏன்னா உஷார் அவங்கக்கிட்ட இந்த எஸ்கேப் ஆகலான்னு. நான் யாரை சொல்கிறேனோ அவங்கக்கிட்ட தான் நீ கேட்கணும். நீ பாட்டுக்கு தாத்தாவை பார்த்துட்டு அதெல்லாம் இல்லை மக்களே, அதெல்லாம் இல்லை. அவங்க வந்து அப்படி சொல்லலை, யார்கிட்டனா கேட்கணும் அப்படின்னாங்க, நான் கேட்டேன். சரி விடு, போனா போட்டு பொழிச்சுக்கோ. பேஸ் என்னன்னு கேட்டேன் நீ. ஆமாம், பேட்ராயின போகிறா சிக்னல் எல்லிதே. இப்போ செகண்ட் டேர் முடிஞ்சிச்சு. இப்போ நெக்ஸ்ட் நான் வைக்காத விட மாட்டேன். டைமர் வச்சுக்கலாம். ஸ்டார்ட். ஐயோ மூக்குள்ளே முளைக்கு. தும்பவே மாட்டேன்றாங்க, எனக்கு கண்ட்ரோலே பண்ண முடியல. நானே ஒரு க்ளூ கொடுக்குறேன். சரியா? க்ளூனா சரியா, பாவ புள்ள எனக்கு ஒரு ட்ரூத் இல்லை டேர் பண்ணோன்னு அதுக்கு ஆசையாகுது நினைக்கிறேன். அதுக்கு ஒரு டிப்ஸ் மட்டும் கொடுத்துட்றேன் எப்படி தும்ப வைக்கணும்னுட்டு. இதை வச்சு நீ டைம் போகுதுன்னுட்டு அவசரப்படாத. கரெக்டாக நேராக மூக்குள்ளே பார்த்துட்டு டக்கு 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 பண்ணி வந்துடும் தும்பல். நீ பதட்டத்தில் எங்கெங்கேயோ விட்டு குத்து ஓரத்துலலாம் குத்துற, ஓரத்துலலாம் குத்தி தும்பல் வர மாதிரி ஹோல்ஸ் பார்த்து நேராக இப்படி உள்ள விட்டு இப்படி இப்படின்னு எனக்கு வந்துடும் தும்பல். நெக்ஸ்ட் வாட்டி ஃபாலோ பண்ணுறேன். ஷாலினிக்கு வந்து ட்ரூத் ஆர் டேர் ஸ்பின் பண்ணிடு. அமால் டுமால் ஓகே டன். இப்போ நெக்ஸ்ட் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் டேரு. இப்போ நான் நெக்ஸ்ட் இன்னைக்கு இந்த வாட்டி தும்ப வைக்காத விட மாட்டேன். எல்லா டேரும் பண்ணணும்னு நினைக்கிறேன். எல்லா டேரும் எல்லா ட்ரூத் நீ பண்ணணும்னு நினைக்கிறேன். கரெக்டாக நான் சொன்ன டிப்ஸு ஃபாலோ பண்ணு. 30 செகண்ட்ஸ் முடியும். பை பிரதர். கரெக்டாக நேராக மூக்குள்ள பார்த்து விடு. இங்கெல்லாம் குத்தி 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 பொண்ணு பண்ணி வச்சு டைமர் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட். மூளை வரைக்கும் விடுது. இப்படி போறாங்க. ஐயோ, இவங்க டைம் வேஸ்ட் பண்றாங்க மக்களே.
நான் குத்த இதில் தும்பலோட சேர்த்து இரும்புலும் வர வச்சிச்சு ஷாலினி. அவங்க ட்ரிக்ஸ் எனக்கு ஒர்க் அவுட் மை காட். ஐயோப்பா என்னோட மேக்கப் எல்லாம் போகுது. அம்மா வெற்றிகரமாக என்னோட ட்ரூத் டேர் ஒன்று அவங்க பண்ண போகிறாங்க. அப்பா கடவுளே, இங்கேருந்து இங்கே போய் இங்கே வந்துச்சு குச்சி. வாங்க பின் பண்ணிடுங்க. டெல் யுவர் பிக்கஸ்ட் லை. பிக்கஸ்ட் லையா? டெல் யுவர் பிக்கஸ்ட் லை. உங்களோட பெரிய பொய். பெரிய பொய்னா யார்கிட்டையும் சொன்னது. ஐயோ ஞாபகம் வர மாட்டேந்தே. நிறைய பொய். அதுலயே ரொம்ப நிறைய பிக்கஸ்ட் பொய் தான் பேசிக்கிறேன். அதால எந்த பொய் சொல்றதுன்னு தெரியல. அதுலயே ரொம்ப பெரிய விஷயம் பொய்யா. பெரிய பொய் என்னன்னா மாட்டினாங்க. ஐயோ எவ்வளோ நேரமா யோசிச்சுட்டு இருக்காங்க மக்கள். சத்தியமாக ஞாபகம் வரல. நிறையா பொய் பேசிக்கிறேன், அதனால எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் மம்மி டாடிக்கிட்ட வந்து பொய் பேசியிருந்தாலும் சின்ன சின்ன பொய்ங்க பெரிய பொய் பேசிக்கிறேன். அது வந்து எனக்கு சீரியஸாக ஞாபகம் வரல. ஒரே ஒரு பொய் வந்து நான் எங்கள் ஹஸ்பண்ட் பொய் பேசிக்கிறேன். ஆஃபீஸில் வேலை செய்யும் போது பெரிய லாங் ட்ரிப் போனேன். நாங்கள் மைசூர் அப்படியெல்லாம் போயிட்டு வந்தோம். அப்புறம் எங்கேயோ ஃபால்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஃபால்ஸில் என்னது இது லேக் கூட இல்லை, இந்த தண்ணியெல்லாம் ஓட பாருங்க, அது ரிவரா. இந்த மாதிரி பெரிய மைசூர் தான் அந்த சைடு. எங்கே அது லாங் ட்ரிப் நாங்கள் போனோம். நான் வந்து அவர்கிட்ட போய் ஜாஸ்தி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன், பேசுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய போயினா நான் லாங் ட்ரிப்பு நான் போய் அவர்கிட்ட சொல்லாத ஒரு விஷயம் இது ஒரு விஷயத்த அவர்கிட்ட போய் பேசிட்டேன். நான் வீட்டில் தாக்குறேன்னு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் மெயின்டைன் பண்ணேன். அப்படியே அந்த பொய் அப்படியே மெயின்டைன் பண்ணேன். அந்த பொய் இப்போ வரைக்கும் அது எனக்கு பெருசாக தெரியுது. மீன்ஸ் அவர்கிட்ட சொன்ன பொய், சரிங்களா? அது இப்போ தெரியும். இப்போ அந்த பொய்யெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, ஃபோட்டோலாம் பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ அது பெரிய பொய் அவர்கிட்ட சொன்னது. எங்கள் மம்மி டாடிக்கிட்ட சொன்னது என்ன ஆகும், ஏன்னா நிறைய எல்லாமே பொய் தான் பேசுகிறேன். இப்போ நான் டைமை ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? நான் எப்படியும் அவுட் ஆகி எதுனா ஒன்று பண்ணுவேன். ஏன் இப்போ கண்ட்ரோலே பண்ண முடியல மக்களே. இருங்க ஸ்டார்ட். பாவம் இந்த மூக்கில் கொஞ்ச நேரம் விடலாம். ஐயோ முன்னாடி எந்த மாதிரியே மாட்டிக்குது. டிங் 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 டிங். ஐயோ குத்திட்டேன். இல்லை இல்லை 23 செகண்ட் ஆச்சு. தும்பிச்சு ஷாலினி, தும்பிச்சு. அப்பா ஷாலினி தப்பிச்சிச்சு இன்னைக்கு. டேரா ட்ரூத்ல இருந்து டேர்ல போய் நின்னுச்சுடி. பா என்ன இன்னும் வச்சிருக்காங்க போறாங்களோ. டேரு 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 இன்னும் ஒரு டேர் கொடுக்குறேன். அது டிசைனா உன்னோட கான்டாக்ட்ல போய் நினைச்சா இது இருக்கும். 10ல் இருக்கிற கான்டாக்ட் எடுத்து அவங்களுக்கு கால் பண்ணிட்டு நீ லூசான்னு கேட்கணும். கேட்டுட்டு கட் பண்ணிடணும். யாருன்னா பெரியவங்க இருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது? பரவாயில்ல. இப்போ ஷாலினிக்கு வாங்க அந்த டாஸ்க்கை பண்ண வச்சிடலாம். வாங்க கால் பண்ணிவிட்டு நீ லூஸான்னு கேட்கணும், சரியா? எங்கள் கசின் சிஸ்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட நாங்கள் ஜாஸ்தி பேச மாட்டோம். பெரியவங்க அவங்க மேரேஜ் ஆயிடுச்சு. அவங்களுக்கு கால் பண்ணி இப்போ நீ பேசணும், சரியா? அவங்களுக்கு கேட்டுட்டு கொஞ்ச நேரம் லைன்லேயே வச்சுக்கணும். நான் திட்டு வாங்குறதெல்லாம் நான் கட் பண்ணுன்னு சொல்கிற வரைக்கும் நீ லைனில் வச்சுக்கணும், சரியா? கால் பண்ணு, வாங்க பார்க்கலாம். கால் மைக் தானே செஞ்சு வந்துச்சு. இப்போ ஷாலினி கால் பண்ண போது மைக் இப்படி வந்துட்டுக்குது. கால் பண்ண போது ரிங் போகுது. ஹலோ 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 லூசானி. யா ஹலோ லூசானி. நடி லூசானி. ஆமா லூஸ் தான். இப்போ என்ன ரஃப்பாக கேட்டிருக்கணும் நீ. மக்களே ரிட்டர்ன் கால் கொஞ்சம் சாஃப்டாக சொல்லிச்சு. லூசானி
லூஸா நீன்ட்டு நான் கொஞ்சம் ரஃப்பாக சொல்ல வைக்கலான்னு நினச்சேன், சாஃப்டாக சொல்லிச்சு. சரி விடுங்க பரவாயில்ல, டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிச்சு. அவங்களுக்கு கால் பண்ணி அப்புறமா பேசிக்கலாம். இப்போ நீ பேச. செஃபியாக்கா ஸ்டார்ட் பண்ணிக்கிற டைம். வர மாதிரி இவங்க அப்படியே கை காமிச்சாங்களா, ஸ்டாப் பண்ண சொல்றாங்க. எனக்கு வச்சுனா நான் ஸ்டாப் தான் சொல்லுவேன். நீ பண்ணுவியா? ஐயோ இருங்க, இதெல்லாம் டைம்லாம் நாங்கள் எக்ஸ்ட்ரா பார்ட்னரானா என் தும்புலார் மாதிரி ஸ்டாப்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நான் கூட ஏதோ உடம்பு கிடம்பு ஏதோ ஆகுது. சரி அங்கே ஸ்டாப் பண்ணி டைம் பாஸ் பண்ணிங்க. பாஸ் பண்ணி வச்சு 15 செகண்ட். நான் இங்கே ஸ்டாப் பண்ணால் டைம் இவங்க ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஸ்டார்ட். இந்த வாட்டி நான் எடுக்க மாட்டேன். ஆவோ எனக்கு கொஞ்சம் தும்புன்னு ஆசை. ஐயோ இவங்க தும்புனாங்கன்னா தும்பிட்டே இருப்பாங்க. இந்தாங்க இருடி, ஒரே ஒரு தும்பல் வர மாதிரி திருப்போ. ஒரு தும்பலோட ஸ்டாப் ஆயிடுச்சு பாருங்க கொஞ்சம். என்ன பண்றீங்க? கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரூத் ஆர் டேர் ஸ்பின் பண்ணிடுங்க. ட்ரூத் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். மை காட்.